ஒரு நிமிஷம் இருக்கிறோம். ஏன் ஃபோனை கீழ் போட்டுடலாம். ஏன் அந்த கூட போடுவாங்க. காலை மாரி நான் அவளே சொன்னேன். அடுத்து அள்ளினே இந்த அப்படியே ஒரு வாரம் நின்றுடா. கம்முனிக்கு மாட்டேங்கிறாவா எந்த ஒன்று இவங்களுக்கு தான் ஃபோனே வராது. போனா இதில் தான் ஃபோனே வராது. அந்த பம்புக்கு அது ஃபோன் வந்துன்னு இருந்துச்சு. கையே வலிக்குது. ரெண்டாவது ஃபோனு இது ஒரே ஃபோன் கை இந்தி எந்த ஒரே ஃபோன் தானே ஒரே மொத்தம் சின்ன சைடு உட்கார போனா கண்ணு பிடிக்கணும் ஐயா.